ஒரு பேனில் கொஞ்சமாக பட்டர், 200 grams ஆஃப் டோஃபு, கொஞ்சம் கசூரி மேத்தி நல்லா லைட் கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அதே பேனில் கொஞ்சம் பட்டர், cashew nut, 2 cubes ஆஃப் பன்னீர், கசூரி மேத்தி, ஆனியன், சால்ட், ginger garlic paste, கோகோனட், டொமேட்டோ அண்ட் எல்லா மசாலாஸையும் நல்லா வதக்கிட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. மறுபடியும் கொஞ்சம் பட்டர், அரைச்ச மசாலா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் ஃப்ரை பண்ண டோஃபு உள்ளே போட்டுட்டு 10 minutes லோ ஃப்ளேமில் குக் பண்ணதுக்கப்புறம் ஃபைனலாக கசூரி மேத்தி போட்டிங்கன்னா டோஃபு பட்டர் மசாலா ரெடி.